ஸ்ப்ளிட் ஏசி இன்ஸ்டலேஷன் பண்ணும்போது நாம் வேலை செய்கிற இடம் சேஃபாக இருக்கா அப்படின்றத நாம் டபுள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறது மிகவும் முக்கியமான ஒன்று. ஒரு சில இடத்துல நம்ம அவுட்டோர் ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துக்கும் பக்கத்துலேயே இபி லைன் கிராஸ் ஆகும். இந்த இபி லைன் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு தான் நம்ம கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவோம். வேலை போக போக நம்ம இபி லைனை மறந்துட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம ஒர்க் பண்ணும்பொழுது பைப் ஒர்க்கு ரொம்பவும் முக்கியமானது. நம்ம பைப்புக்கு காப்பர் பைப் தான் யூஸ் பண்ணுறோம். இபி லைன் பார்த்தோம் அப்படின்னாக்கா அலுமினியம் பைப். ஸோ அலுமினியத்தை விட காப்பரு குட் கண்டக்டரு. அதனால் நாம் பயன்படுத்துகிற இந்த காப்பர் பைப்பு கவனக்குறைவு காரணமாக அந்த இபி லைனில் டச் ஆகும்பொழுது ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நாம் ஒர்க் பண்ணுற ஏரியாவை டபுள் செக் பண்ணிவிட்டு சேஃப்டியாக இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணினதுக்கு அப்புறம் நம்ம